ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் ஈவினிங் ஊட்டியில் கடுமையான மழை அடிச்சிட்டுருக்குது. ஈவினிங் கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு சிக்கன் சூப், சிக்கன்லாம் போட்டு நல்லா அருமையாக இருந்தது. சிக்கன் சூப் சாப்பிட்டோம். அதுக்கு கலக்கிறதுக்கு அதுக்கு உண்டான சட்னி, ஸ்வீட்டு அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் போட்டு சிக்கன் சூப் சூப்பராக சாப்பிட்டு ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் என் பிள்ளை டேபிளில் உட்காந்துருக்கு. என் பையன் அப்படியே பார்த்தான், ஹாய் சொன்னான். அதுக்கப்புறம் அழகான சிக்கன் சூப். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக சில்லி சிக்கன் வாங்கினோம். போன்லெஸ் சில்லி சிக்கன். அதுவும் நல்லா ஃபேண்டாஸ்டிக்காக நல்லா வறுத்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் இதை நம்ம முடித்தோம். சூப்பராக சாப்பிட்டோம். கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். தேங்க்யூ. வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறோம். வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குயின் ஆஃப் நீல்கிரிஸ் யூடியூப் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.